நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே. திருப்பாடல் 103 1-2 வரை இதில் என்ன வசனம் சொல்லுது அப்படின்னு சொன்னாக்கா, என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏற்றிடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. தாவீதின் ஆன்மாவிடம் தாவீதின் ஆவி பேசுகிறத பார்க்குறோம். தாவீதின் ஆவி தன் ஆன்மாவிடம் கேட்குறது, ஏன் சோர்ந்து போயிருக்கிறா அப்படின்னு, ஏன் இவ்வளோ கவலையும் விசனமாக இருக்கிறாய் அப்படின்னு. தாவீதின் ஆன்மா ஆண்டவரை தேடுகிறது, அவருடன் உறவை நாடுகிறது. ஆனால் அவருடைய ஆன்ம மனது அதற்கு உடன்பட வேணும். பிரைஸ் காட். இந்த கணத்தில் உங்களது ஆவியும் கடவுளை நாடுகிறது, கடவுளை தேடுகிறது. ஆனால் உங்கள் ஆன்ம மனது இதற்கு உடன்படணும், உடன்பட வேண்டும். பிரைஸ் காட். தாவீது என்ன சொல்லுகிறார்? என் ஆவியே கடவுளை போற்றிடு, எனக்குள்ளாக இருக்கும் என் உயிரே என் உள்ளமே அவரது திருப்பெயரை போற்றிடு. ஏனென்றால் கடவுள் எனக்கு ரொம்ப நல்லவராக இருக்கிறாரு, கடவுள் என்னை பாதுகாக்கிறாரு, கடவுள் என்னை அன்பு செய்கிறாரு, அவர் தான் என்னை உருவாக்கியவர். என்னுடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் நான் என்ன தொடங்கினேன் அப்படின்னாக்கா, அப்போ தான் தெரியும் நான் அவரை எப்படி போற்றி புகழணும் அப்படின்னு. ஏன்னா அவர் என்னை பாதுகாத்து கொள்ளும் விதமும், என் மேலே அவர் வைத்திருக்கிற தயையும், எனக்காக கொடுக்கப்பட்ட ஆசீரும், இதை நான் மறக்கலாமா அப்படின்னு தாவீது அங்கலாய்க்கிறார். வாழ்நாள் முழுவதும் அவர் எனக்கு செய்த நன்மைகளை நான் மறக்கலாமா? நான் இன்னைக்கு காண்பதே இல்லை, எனக்காக அவர் செய்த எல்லாவற்றுக்கும் அவரை நான் போற்றி புகழணும் அப்படிங்கிறார் தாவீது. 1 கொரிந்தியர் 6:17 சொல்லப்படுகிறது, ஆண்டவரோடு சேர்ந்திருப்பவர் அவருடன் உள்ளத்தால் ஒன்றித்திருக்கிறார். பிரைஸ் காட், ஹல்லேலூயா. இப்போ மனிதனின் ஆவியானது கடவுளை நன்கு நேரடியாக அறியும். மனிதனின் ஆவி தான் கடவுளிடம் எல்லா வெளிப்பாடுகளையும் பெற்றுக்கொள்ளும். ஆனால் ஆன்மாவானது, இந்த ஆன்மாவில் தான் நம்முடைய ஐம்புலன்களும் ஆராய்ந்து அறிதலும் அறிவுத்திறனும் இருக்குது. இவை தியரிகளையும் தியாலஜி டாக்டரின்ஸ் இவற்றையெல்லாம் அறிந்துள்ளதால் இதுவே மனிதனுக்கு கடவுளின் குரல் கேட்கும் திறனை தடை செய்கிறதா இருக்குது. இந்த உலகத்தின் ஞானங்கள் பலவற்றையும் அறிந்து அதை சேமித்து வச்சிருக்கனால இவையெல்லாம் கடவுள்கிட்ட அவன் நமக்காக வைத்திருப்பதை பெற்றுக்கொள்ள தடையாக அமையுது. நாம் இங்கே பார்க்குறோம், தாவீது இரவும் பகலும் நான் கடவுளை போற்றி புகழ வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு 6 காரியங்களையும் அவர் பட்டியலிடுகிறார். அது என்ன அப்படின்னு பார்க்கலாமா? ஹல்லேலூயா. இந்த வசனம் 3லேருந்து பார்க்கலாம். 3வது வசனத்துலேருந்து பாருங்கள். குற்றங்களை மன்னிக்கிறார், நோய்களை எல்லாம் குணமாக்குகிறார், உன் உயிரை படுகுழியினின்று மீட்கிறார், பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார், உன் வாழ்நாளை நலன்களால் நிரப்புகிறார், உன் இளமை கழுகின் இளமையென புதிதாய் பொலிவரும். மறுபடியும் வாசிக்கிறேன், கவனிங்க. குற்றங்களை மன்னிக்கிறார், நோய்களை எல்லாம் குணமாக்குகின்றார், உன் உயிரை படுகுழி நின்று மீட்கின்றார், பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார், உன் வாழ்நாளை நலன்களால் நிரப்புகிறார், உன் இளமை கழுகின் இளமையென புதிதாய் பொலிவரும். கடவுள் இந்த கால நேரத்தில் கடவுள் உங்களுக்கு என்ன சொல்ல வரார் அப்படின்னா, உங்களுக்கும் கடவுளோடு அவர் ஏற்படுத்தி வைத்திருக்க அந்த ஏற்பாடுகளுக்குள்ளே போகிறதுக்காக, அவர் என்னென்ன செய்து வைத்திருக்கிறாரோ அதை பெற்றுக்கொள்வதற்காக, அவரோடு ஒரு நெருக்கமான இணக்கமான ஒரு உறவை உண்டாக்கிக்கிறதுக்காக நம்ம இப்போ தயாராக இருக்கிறோம் அப்படின்னாக்கா, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்முடைய ஆவி அதுக்காக இயங்குகிறது. உங்களுடைய புதிதாக பிறந்த பிறப்பு, ஆண்டவருடைய வார்த்தையின் மூலமாக நீங்கள் பிறந்த அந்த புதிய பிறப்பு ஆண்டவருக்காக இயங்குகிறது, அவருடைய ஆவிக்காக இயங்குகிறது. அது உங்களுடைய ஆன்ம மனது ஒத்துழைக்கணும். இதற்கு ஆன்ம மனது என்ன பண்ணணும்? ஒத்துழைக்கணும். நம்ம இந்த உலகத்தில் கற்றுக்கொண்டவர்கள் இல்லை மதம் சார்ந்தவராக வாழும்போது என்ன ஆகுதுன்னா, உண்மையை அறியாமல் அந்த உணர்வுகள் மூலமாக உணர்வுகள் சார்ந்தவராகவே காணப்படுகிறார். கடவுள்வாதையை புரிந்து கொள்ளாத ஒருத்தர், அதையே பற்றி கொள்ளாத ஒருத்தர் ஒவ்வொரு நேரமும் உணர்வு சார்ந்தவற்றையே தேடி போகிறார். அப்படி ஒரு மனநிலை கொண்டிருக்க ஒருவரால் கடவுளின் வார்த்தையை குறித்து ஒரு முடிவும் எடுத்து கடவுளை வார்த்தையை புரிந்து கொள்ள ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
இதில் உள்ள அனுகூலங்களை பாருங்களேன். கடவுள் மன்னிக்கிறார். நாம் செய்த சகல தவறுகளையும் மன்னிக்கிறார், சகல பாவங்களையும் மன்னிக்கிறார். நோயில் சுகமளிக்கிறார். எப்படிப்பட்டவை, அதாவது குணமாக்க முடிந்தது, குணமாக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிற நோய்களையும் அவர் சுகமளிக்கிறார். அவர் ஒரு மன்னிக்கிற கடவுள். உன்னை மீட்டுக்கொள்கிறார். உங்கள் வாழ்க்கை நரகத்தை நோக்கி போவதை, அழிவை நோக்கி போவதை தடுத்து உங்களை மீட்டுக்கொள்கிறார். அவரே அதற்கான பணயத்தையும் செலுத்தி விட்டார். அவர் பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக நமக்கு சூட்டுகிறார். அடிமைகளாய் நாம் இல்லாமல் அவரோட குடும்பத்தில் அவர் இணைத்து விட்டார். தம் பிள்ளைகளாக நம்மளை ஏற்று என்ன பண்ணியிருக்கார்? முடி சூட்டியுள்ளார். அவருடைய இரக்கம் ஒவ்வொரு நாளும் நமக்காய் புதுப்பிக்கப்படுகிறது. நம் வாழ்நாளை எல்லாம் நலன்களால் நிறைவுற செய்கிறார். நம் வாயை திறந்து அவர் தந்த நலன்களை எப்போதும் பேசும்படி நம்முடைய இளமையை புதுப்பிக்கிறார். நம்ம உடல் தளர்ந்து போயிருந்தாலும், நம்ம மனசு தளர்ந்து போயிருந்தாலும், ஏன் நம்மளோட பொருளாதாரம் சீர்குலைந்து போயிருந்தாலும், என்னத்தையெல்லாம் நம்ம இழந்தோமோ எல்லாவற்றையும் அவற்றையெல்லாம் புதுப்பித்து தருகிறார். எல்லாவற்றையும் கழுகின் இளமை புதுப்பித்து தருகிறார். இந்த கழுகு தன் ரெக்கைகளை ஒருபோதும் அடிப்பதில்லை. அது காற்றின் வேகத்தை கொண்டே பறக்கும். ரொம்ப குறைவான சக்தியை உபயோகித்து உயர வேகமாக பறக்கும், அந்த காற்றின் வேகத்தை பொறுத்து. இதை போல தான் கடவுள் சொல்கிறாரு, நான் உங்களுடனே இருக்கிறேன், உங்களை நேசிக்கிறேன். பிரைஸ் காட். நான் இப்பொழுது நம் ஆன்ம மனதிட பேசுவோமா? கடவுள் எதையெல்லாம் எனக்கு செய்கிறாரு என்பதை பற்றி பேசலாமா? நம்ம இனி நம்மளை சுற்றி இருக்கிற சூழ்நிலை பற்றியோ இல்லை பயமோ இல்லை கவலையோ அதனால் நம்ம அலைக்கழிக்கப்பட வேண்டிய தேவை இல்லை. அவருடைய பிள்ளைகளுக்காக கொடுக்கப்பட்டிருக்கும் இந்த அனுகூலங்களை பெற்று அவருடைய ஆவியினாலே வழி நடத்தப்படுவோம். விண்ணக தந்தையே, உம்மை போற்றுகிறேன், நன்றி செலுத்துகிறேன். இந்த கால பொழுதில் நான் என்னையே உமக்காய் அர்ப்பணிக்கிறேன். இயேசு நாமத்தினால நாங்கள் உமக்கே உரியவர்களாகிறோம். எத்தனையோ முறை நாங்கள் உம்மை விட்டு விலகி நீ செய்தவற்றையெல்லாம் மறந்து அவிசுவாசத்திற்குள்ளாகவும் சந்தேகத்துக்குள்ளாகவும் போனோம். அதற்காக எங்களை மன்னிங்க. ஆனால் இந்த காலை பொழுதில் உம்மிட வரோம், உம்மை இரக்கத்தையும் மன்னிப்பையும் கேட்டு, நன்றி பிதாவே, நீர் எங்களின் எல்லா பாவத்தையும் மன்னித்திருக்கிறீர். இயேசு நாமத்தினால எங்களிடமிருந்து மன்னிக்க இயலாமை என்னும் கட்டுகள், கடினமான உள்ளம் கொண்ட கட்டுகள் அனைத்தும் இப்போதே அழிந்து போகின்றன. எங்கள் கண்களை மறைத்த முக்காடு நீக்கப்பட்டு விட்டது. நாங்கள் ஆண்டவரை மனம் திரும்பி வந்துள்ளோம். அவருடைய மன்னிப்பை பெற்றுக்கொள்வதற்காக இப்படிப்பட்ட நிலையில் இந்த கணத்தில் கடவுளின் சுகம்படுத்தும் வல்லமை எல்லா வகை நோய்களையும் அதன் அடிவேரிலிருந்து அழித்து போடுகிறது. இயேசு நாமத்தினால இயேசுவின் ரத்தம் இப்பொழுது எங்களுக்கு மீட்பு அளிக்கிறது. பணைய தொகை செலுத்தப்பட்டு விட்டது இயேசுவினால். எல்லா விதமான தீமைகளிலிருந்தும், தீய ஆவிகளிலிருந்தும், அடிமைத்தனத்திலிருந்தும், எல்லா விதமான சாபங்களிலிருந்தும், சாத்தான சகல வேலைப்பாடுகளிருந்தும் இயேசு நாமத்தினாலே நாங்கள் விடுதலை பெற்றிருக்கிறோம். ஆண்டவரின் ஜீவனை பெற்றுக்கொள்ளுங்கள். இயேசு நாமத்தினாலே ஆண்டவரின் ஜீவனை பெற்றுக்கொள்ளுங்கள். இயேசு நாமத்தினால் நான் அந்தகார இருளின் சக்தியை கட்டுகிறேன். இப்போதிருந்தே அழிக்கும் அந்த சுழற்சி நிறுத்தப்பட்டு விட்டது. கடவுளின் ஆசீர்வாத சுழற்சி ஏற்பட்டு விட்டது. ஆண்டவர் உங்களை சகல அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து விட்டார். அவருடைய கிருபையினால், அவருடைய அன்புனால், அவருடைய நன்மைத்தனத்தால் உங்களுக்கு அவருடைய பேரன்பையும் இரக்கத்தையும் வாழ்நாள் முழுக்க அவருடைய நலன் யாவையும் உங்களுக்கு மணிமுடியாக சுற்றிவிட்டார். நன்றி இயேசுவே. உங்கள் வாய் இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டுள்ளது. இனி ஒருபோதும் எந்த பொய்யோ, எந்த ஃபேக்டோ, எந்த ஊனியல் எண்ணங்களோ, ஊனியல் வார்த்தைகளோ பேசப்படாது. ஆனால் விசுவாசம் மட்டுமே பேசப்படும். அவருடைய கிருபையும் அவருடைய மகிமையும் அவர் மேன்மைக்காக அவரையே போற்றி புகழ்ந்து பாடும். நீங்கள் எவ்வளோ பலவீனமாக உணர்ந்தாலும் தூய ஆவியானவரின் அபிஷேகம் உங்களுக்குள்ளாக அவரின் ஜீவனை கொண்டு வந்துள்ளது.
அவருடைய ஜீவன் நீங்கள் ஒரு பொழுதும் உங்கள் வாழ்க்கையில் உணர்ந்தே இல்லாத அந்த ஜீவன் உங்களுக்காக இப்பொழுதே இந்த கணத்திலே செயல்படுகிறது. ஆண்டவருடைய அபிஷேகம் ஆனது ஒரு போர்வை அபிஷேகம் போல அப்படியே இறங்குவத ஆவியான ஒரு அபிஷேகம் உங்கள் மேல் இறங்குகிறது. அவருடன் ஏற்பட்டுள்ள அந்த உறவின் நிமித்தம் உங்களுக்குள்ள இப்பொழுது இந்த அபிஷேகம் இறங்குகிறது. இப்பொழுதே அந்த உறவு ஏற்படுகிறது. இதை நீங்கள் கேட்கும் பொழுதே பெற்றுக்கொள்ளுங்கள். இப்போதே இயேசு நாமத்தினாலே ஒரு புது அபிஷேகம் உங்களை நிரப்பட்டும். நீங்கள் வெற்றி காண்பவர்களாக இருங்க. இயேசு நாமத்தினாலே நீங்கள் வெற்றி காண்பவர்களாக இருங்க. ஆமேன், ஆமேன், ஆமேன்.